हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्णा कृष्ण हरे राम राम हरे कृष्ण राम राम हरे राम. ஹரே நிறுத்திட்டுங்களா மாதாஜி? ஆ இன்னும் 3 ஆகலைல்ல? அது வரைக்கும் கூட சொல்றதுன்னா சொல்லுங்க மாதாஜி. இடையில மாதாஜி ஏதோ சொல்றீங்கன்னு நினைச்சேன். ஓகே. இல்ல. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே 3 மணி ஆயிடுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் மாதாஜி. சூப்பர். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம இப்ப வந்துட்டு அ பிரணாம்ஸ் மாதாஜி ரொம்ப அழகா வந்து சான் பண்ணி குடுத்தீங்க. எல்லாருக்குமே என்னோட வணக்கங்கள். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா சண்முகம் பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். எல்லா டிவோட்டீஸ்க்கும் என்னோட வணக்கங்கள். ஓகே. இப்ப நம்ப ம் பகவத்கீதை லெவல் 1 அதில் நம்ம சாப்டர் 5 பார்க்க போகிறோம். எல்லா நாளும் கிளாஸ் இருக்குது. சரிங்களா? நல்ல சாட்டர்டே சண்டே எல்லா நாளுமே உண்டு. இன்னைக்கு நம்ம வந்துட்டு 5th சாப்டர் பார்க்க போகிறோம். கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்கள். முதல் 6 சாப்டர் வந்து கர்மயோகம் அப்படின்னு நம்ம பார்த்தோமா? பகவத்கீதையில் ஃபஸ்ட்டு 6 கர்மயோகம். ஃபஸ்ட்டு கர்மயோகம் மட்டும் பார்த்தோம். அது வந்து நம்ம செயல்கள்லாம் பகவானுக்கு, விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களா செய்யணும். அப்படின்றது தான் நம்ம மெசேஜ் எடுத்துக்கிறோம். அப்ப நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் பகவானுக்கானதா இருக்கணும். அது எப்படின்றது அந்த சேரியட் அத வச்சு நம்ம பார்த்தோம். 5 குதிரைகள், அப்புறம் வந்துட்டு அந்த கயிறு, டிரைவர், பேசஞ்சர். அதே மாரி நம்மளோட 5 புலன்கள், மனம், புத்தி, அப்புறம் ஆத்மா. இத வச்சு நம்ம வந்துட்டு பார்த்தோம். எப்படி நம்ம வந்து நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும் கிருஷ்ண உணர்வுல. அப்படின்றதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அப்பதான் நம்மளால அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். இல்லைன்னா ஃபால் டவுன் தான். பிறப்பிறப்பு சுழற்சி தான். அதுக்கப்புறம் ஞான யோகம் பார்த்தோம். நேத்திக்கு ரொம்ப இனிமையான ஞான யோகம் பார்த்தோம். அதில பகவானை பத்தி நெறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லைங்களா? அவங்களோட தெய்வீகமான நிலை பத்தி ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதில கர்மா, விகர்மா, அகர்மா இதெல்லாம் பார்த்தோம். அப்போ கர்மால நம்ம வந்து அகர்மா இருக்கணும். அகர்மால கர்மா இருக்கணும். அப்படின்றதையும் பார்த்தோம். சாண்டிங் பண்றதுலயே நம்ம பேசுற செயலும் அடங்கிடும். அதே சமயத்துல அது பகவானுக்கான செயலாயிடும். அதே மாரி நம்ம இப்ப சாப்பிடுறோம் அப்படின்னா, அது ஒரு செயல். அதே பிரசாதமா எடுத்துக்கிட்டோம்னா, பகவானுக்கான செயல். அதுலயும் நம்மளோட அந்த சாப்பிடுற செயல் அடங்கிடும். அந்த மாரி நம்மளது தனித்தனியா இருக்கக்கூடாது. கிருஷ்ணாவுக்காக ஒரு ஒரு 1 மணி நேரம் நான் பக்தி பண்றேன். மத்த நேரம்லாம் நான் என்னோட செயலா பண்றேன். அப்படி இல்ல. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுல அகர்மா. பகவானுக்கான செயலா செய்யணும். அதுதான் நம்ம மெசேஜ். எடுத்துட்டு இத வந்து ரொம்ப நுணுக்கமா இருக்கா? புரியறதுக்கு? அப்ப இத செயல்படுத்துறதுக்கும் இன்னும் சிரமமா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இத எப்படி நம்ம வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா, குரு கிட்டேருந்து நம்ம கைடன்ஸ் எடுத்துக்கணும். அதுதான் தத்விதி பண்ணி பார்த்தேன்னு 4.34 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம கிருஷ்ண உணர்வில் செயல்கள்னு பார்த்தோமா? கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மான்னு. அப்ப அந்த மாரி செயல்கள் எப்படி அப்படின்றத
இந்த அத்தியாயத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணா அவங்களுக்கும் நமக்கும் வந்துட்டு ஒரு பந்தம் உண்டு. சரிங்களா? வெறும் அவங்க சுப்ரீம், நம்ம ஆத்மா அப்படின்ற ஒரு நிலையில ஒரு பந்தம் இருக்கும். சரிங்களா? அவங்க ரொம்ப உயர்ந்தவங்க. எல்லாம் உருவாக்கியிருக்காங்க, இயக்கிட்டு இருக்காங்க. சுப்ரீம், ஆல் பவர்ஃபுல் அந்த இதெல்லாம் படிச்சோம் இல்லையா? 6 அப்பலன்சஸ் அந்த நிலையில வழிபாடு பண்றது. அது சாந்தரசம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அ அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா, ராமருக்கும் ஹனுமானுக்கும் ஒரு உறவு இருக்கு இல்லையா? ராமர் மாஸ்டர், ஹனுமான் அவங்களோட சர்வன்ட் அப்படின்றது. சர்வன்ட்னா அப்படியே ஒண்ணு இப்படியே நம்ம இந்த கலியுகத்துல சொல்ற மாரி அந்த ஓனர், அப்புறம் லேபர் அப்படிலாம் கிடையாது. இது 2மே ரொம்ப உயர்ந்த ஒரு நிலை. சரிங்களா? பகவானுக்கு பக்தி செய்ற பக்தன். ராமர் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ, அதெல்லாம் என்ன பண்ணாங்க ஹனுமான், அப்படியே சேவையா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஈவன் நம்மளும் நம்ம குழந்தைங்க வீட்லாம் அப்படிதான் இருப்போம் இல்லையா? நம்ம பிள்ளைங்க என்னெல்லாம் நல்லதெல்லாம் விருப்பப்படுறாங்களோ, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லபடியா செஞ்சு குடுப்போம் அவங்களுக்கு. அந்த மாதிரி. சரிங்களா? ஆம். அது வாத்சல்ய ரசம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சர்வீஸ் அப்படின்றது மாஸ்டர் செர்வன்ட் அந்த ஒரு ஆட்டிட்யூடு. அதுக்கப்புறம் இன்னொன்னு நிலை. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, பகவானுக்கும் கருடனுக்கும் உள்ள ஒரு நிலை. பகவான் எங்கேயாவது போகணும்னா, கருடன் அவங்கள அழகா கூட்டிட்டு போறாங்க இல்லையா? அ அது மாரி அந்த சேவை, மாஸ்டர் செர்வன்ட் சேவை. அந்த நிலை. அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகப்படியா நட்பின் உறவு உண்டு. சரிங்களா? பகவானுக்கும் நமக்கும். அர்ஜுனன் பகவானுக்கும் உள்ள ஒரு உறவு. அதுல ரொம்ப இனிமையான நட்பு. ஒண்ணா பேசுறது, ஒண்ணா டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஒரு ஒண்ணா சாப்பிடுறது, ஒண்ணா தூங்குறது, கேலி பண்றது. இந்த மாரி ரொம்ப இனிமையான அந்த ஒரு உறவு பகவானோட ஆத்மாக்கு. அதுக்கப்புறம் வாத்சல்ய முறை. அது என்னன்னா யசோதம்மாவுக்கும், பகவானுக்கும். சரிங்களா? அந்த நிலையில இருக்கிறது. அதுவுமே ரொம்ப இனிமையான ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? இப்ப கூட தாமோதர் மந்த் நடந்துட்டுருக்கு. கார்த்திக் மந்த்து. தாமோதர் லீலை நடந்த மாதம். ம் யசோதாம்மா என்ன பண்ணுவாங்க? பகவான உரல்ல கட்டி போட்டுருவாங்க. இல்லையா? பகவான் அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. பயமே இவங்கள பார்த்து பயப்படுவோம். ஆனா பகவான் என்ன பண்றாங்க? அவங்க அம்மாவ பார்த்து பயப்படுறாங்க. இல்லையா? அந்த அளவுக்கு தபஸ் யசோதாம்மா பண்ணியிருக்காங்க. பகவான கட்டி போடுற அளவுக்கு. அந்த அளவுக்கு பக்தி. ஸோ அந்த ஒரு முறையில பகவானோட இருக்கிறது. தன்னோட குழந்தையா. ம். அந்த உறவுல. சரிங்களா? அது மாரி தேவகி அம்மா, வசுதேவர், நந்த மகாராஜ் இவங்கலாம் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாதுரி ரசம். அதுல ராதாராணி அம்மா, கோபீஸ் அவங்கலாம் வருவாங்க. சரிங்களா? மகாலட்சுமி அம்மா, ருக்மிணி தேவி இந்த மாரி. அது அந்த லவ். அந்த ஒரு விஷயத்த அன்கண்டிஷனல் லவ். அ அந்த அதுவும் மாதிரி ரசத்துல வெளிப்படுத்துறது. சரிங்களா? ஸோ இந்த மாரி 5 வகையான உறவு பகவான் கிட்ட ஆத்மாவுக்கு இருக்கு. எல்லாருக்கும் உண்டு. எல்லா ஆத்மாவுக்கும் இந்த 5 உறவுல ஏதோ ஒரு உறவு அவசியம் உண்டு பகவான் கிட்ட. சரிங்களா? அத தான் நம்ம என்ன பண்றோம் அப்டின்னா, பக்தியின் மூலியமா அடையிறோம். ஸோ நமக்கு என்ன உறவு அப்படின்றதையும் நம்ம நல்ல சாண்டிங் பண்ணும்போது, ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணும்போது நம்மளால உணர முடியும். சரிங்களா? அ அந்த ஒரு நிலையில நம்ம என்னன்னா ஆசையா கிருஷ்ண பக்திய எப்பயும் பானஃபைட் பரம்பரா மூலியமா நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இப்ப மங்களாச்சரண் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு சமர்ப்பணம் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யார் இருக்கீங்க? யாருக்கும் விருப்பம் இருக்கா மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண? எனக்கு தெரிஞ்சு மணிகண்டன் பிரபு மட்டும் தான் இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. மெசேஜ் போட்டாங்க மாதாஜி. யாராவது படிச்சிருந்தா படிக்க சொல்லுங்க மாதாஜி. இல்லைன்னா நான் படிக்கிறேன் மாதாஜி. இன்னும் பிராக்டிஸ் பண்ணலாம் மாதாஜி. அதுதான் நான் படிச்சிருப்பேன். சரி. சரிங்க. ஓகே மாதாஜி. ஹரே ஓம் கிருஷ்ணா. ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददातीश्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी
वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी, தேங்க்யூ ஹரே மாதா. கிருஷ்ணா பிரணாம்ஸ் பிரபஜி. ஹரே கிருஷ்ணா ஹரி போல். நம்ம வந்து நல்லபடியா பகவானுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் நம்ம மங்களாச்சரண் நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம 5th சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? பகவான் கிரகத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை அத்தியாயம் 5 ஸ்லோகம் 1 கர்மயோகம். அர்ஜுனவாஜ சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனயோகம் ச சம்சசி யத் ஸ்ரேய யதயோ ஏகம் தத் மே பிருஷி சுனிஷ்சிதம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது ஏது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகம் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகமாக பார்க்குறோம். 5th சாப்டர்ல. ஏற்கனவே 3rd சாப்டர்லையும் அர்ஜுனர் கொஷின் கேட்டிருப்பாங்க. செயலை பண்றதா இல்லை செயலை துரத்தல் எது சிறந்தது அப்படின்றத கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ இங்கேயும் நம்ம பார்க்குறோம். முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றும் பரிந்துரைத்துள்ளீர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஏன்னா பக்தி தான் சிறந்ததுன்றத பகவான் எல்லா இடத்துலையும் உணர்த்துறாங்க இல்லைங்களா? இவரென்றில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து எனக்கு தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத பார்க்கணும். முன்னாடி இந்த செயல் ஆற்றுறது, அதாவது 3rd சாப்டர்ல கேட்ட கொஸ்டின் வந்து செயல் பண்றது பண்ணணுமா இல்லை ரெனௌன்ஸ் பண்ணணுமான்னு. இங்க வந்து பக்தியுடன் செயலாற்றுறது. ஏன்னா நம்ம அக்கர்மா கர்மா விக்ரமாலாம் படிச்சிட்டோமா, அதில் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றத படித்தோமா. ஸோ அந்த வகையில் பக்தியுடன் செயலாற்றுறது பகவான் சொல்லியிருக்காங்க. அப்போ எது சிறந்தது அப்படின்றத அர்ஜுனர் கொஷின் கேட்குறாங்க. இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்றது. இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனர் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய கொஷின்ஸ் இது நிறைய தன்னோட டவுட்ஸை சொன்னாங்க இல்லைங்களா? மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் பார்லி பிளாட்ஃபார்மில் இவங்கெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுவாங்களே அப்படின்னு கருணையோட வருத்தப்பட்டாங்க அதுக்காக. அதாவது சரீரம் சார்ந்த நிலையிலேருந்து யோசிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாவம் வந்து சேர்ந்துருமே அப்படின்ட்டும் கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்பம் இல்லை அப்படின்றதையும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? ஃபேமிலி ட்ரெடிஷன்லாம் பாதிக்கப்படும்னு. ஆனால் அந்த மாதிரி நம்மக்கிட்டேயும் நிறைய அந்த மாதிரி மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? சரீரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய நம்ம வந்துட்டு நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியான விஷயம்லாம் நம்மளுக்கு வரும். ஆனால் அது எல்லாத்தையும் அப்படி எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிடணும்? பக்தி சேவை பண்ணணும் பகவானுக்கு. சரிங்களா? அதுதான் சிறந்தது. இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்லேயே இருப்போம். எது சரி, இது இப்படி இருக்குமோ, அது அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நம்ம வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் இருப்போம் கடைசியில். அந்த மாதிரி இல்லாமல் என்ன பண்ணணும்? நம்ம பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். 2வது அத்தியாயத்தில் பார்த்தோம்னா பகவான் வந்து அவங்களுக்கு ஆத்மா அப்படின்ற நாலேஜ் அதை வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? 11 to 30 ஸ்லோகம் வரைக்கும் ஆத்ம ஞானத்தை கொடுத்துருப்பாங்கன்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் பரிந்துரைக்கப்பட்ட கடமை வந்து விளக்கப்பட்டுச்சு. அதாவது போர் பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு அவங்க அவங்க என்னென்னலாம் அவங்களுக்கு வந்து சிரமமாக இருந்ததோ அந்த சரீரம் சார்ந்த விஷயத்துலேருந்து யோசிச்சு போர் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க இல்லையா? அந்த சிரமத்துக்கெல்லாம் மகான் என்ன பண்ணியிருக்காங்க? அழகாக விளக்கம் கொடுத்துட்ருக்குறாங்க இல்லையா? போர் பண்ணாதான் நல்லது. போர் பண்ணலைன்னா உனக்கு எல்லாரும் உன்னைய இகழ்ந்து பேசுவாங்க. உனக்கு திறமை இருக்கு, ரொம்ப நீ திறமைசாலி எல்லாத்துலேயும். அர்ஜுனன் வந்து சர்வோத்தமன் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது எல்லாத்துலேயும் குணத்திலையா இருக்கட்டும், பக்திலையா இருக்கட்டும், அந்த ஸ்கில்ஸ்லையா இருக்கட்டும், அப்படிப்பட்டவங்கள நீ வந்து பயந்து போயிட்ட போர் பண்ணாம அப்படின்னு சொல்ல எப்படி இருக்கும்? ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால பரிந்துரைக்கப்பட்ட கடமை யார் யாருக்கு என்னென்ன கடமையோ அதை நம்ம அவசியம் பண்ணணும் அப்படின்ட்டு.
பலனை எதிர்பார்த்து செயல்பாடுகள் பண்றோம் இல்லைங்களா? அதனால தான் ஆத்மாவுக்கு சிக்கல் அப்படின்றதை நம்ம பார்த்தோம். கண்டிப்பா. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பலனை எதிர்பார்த்து பண்ணோம் அப்படின்னா, அந்த பலனை நம்ம அனுபவிக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்றோம்? பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துர்றோம். அதனால ஆத்மா என்ன பண்ணுது? பகவானை அடைய முடியாம சிரமப்படுது. பக்தி சேவை பண்ணி பகவானை அடையணும். அதுதான் ஒரு ஆத்மாவுக்கு தேவையான விஷயம். ஆனா அது பண்ண முடியாம, ஆத்மா என்ன ஆகுது? பிறப்பிறப்பு சுழற்சியில அதுவும் அனாதி காலத்திலேருந்து அதிலேயே உழண்டுட்டு இருக்கு. சரிங்களா? நெறைய சரீரம் நம்மளுக்கு கிடைக்குது. ஹியூமன் லைஃப்பும் கிடைக்குது. ஆனா அத்தனையிலயும் நம்ம என்ன ஆயிடுறோம்? ஃபால்டன் ஆயி மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியிலே வர்றோமே தவிர, அடைய வேண்டிய இலக்கை நம்மளால அடைய முடியாம சிரமப்படுறோம். இல்லைங்களா? பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. இது வந்து ஸ்லோகம் 46லேருந்து 53 வரைக்கும் பார்த்தோம். நம்ம எவ்வளோக்கு பக்தி சேவையில ஈடுபடுறோமோ, அவ்வளோக்கு மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்லேருந்து விலகி வரோம். நெறைய இதுக்கு நம்ம இப்ப வந்துட்டு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிளாஸ் நம்ம இருக்கோம் இப்ப. நீங்கலாம் இருக்கீங்க, நானும் இருக்கேன். நம்ம என்ன பண்றோம்? பகவத்கீதை படிக்கிறோம். இல்லைங்களா? அத பத்தி நம்ம பகவான் உபதேசங்கள நம்ம கேட்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அத இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நெனைக்கிறோம். இந்த ஒரு 1 ஹவர் நம்ம என்ன பண்றோம்? மெட்டீரியல் உலகத்துலேருந்து விலகி இருக்கோம். சாண்டிங் பண்றோம். அந்நேரத்துல பகவானோட நம்மள சம்மந்தப்படுத்திக்கிறோம். மெட்டீரியல் உலகங்கள்லேருந்து விலகிக்கிறோம். வேற எந்த ஒரு சென்சஸும், மனமும், புத்தியும் மெட்டீரியல் உலகத்துக்கு போகல. இல்லைங்களா? அது மாரி உணவு எடுத்துக்கிறோம் பிரசாதமா. அப்ப அது என்ன ஆகுது? பக்தியில வருது. ம். ஸோ அதனால எவ்வளவுக்கள் நம்ம வந்து பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கிறோமோ, அந்த அளவுக்கு பௌதிக பந்தத்திலேருந்து பிடிக்கப்படுறோம். அதுதான் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறார். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் 3வது அத்தியாயத்துல. அதாவது நம்மளுக்கு வந்துட்டு பக்தி மார்க்கம் தான் சிறந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க பிரபுபாதா எப்பயும். இதுக்கு மரத்துக்கு தண்ணி ஊத்தணும் அப்படின்னு வேருக்கு ஒரு ஒரு மரம் செடி நல்லா வளரணும்னா வேருக்கு தண்ணி ஊத்தணும் அப்படின்னா அந்த மரமே செழிப்பா இருக்கும் இல்லைங்களா? நம்ம தனித்தனியா இலைக்கோ, பழத்துக்கோ, பூவுக்கோ பார்த்து பார்த்து தண்ணி விட மாட்டோம். வேருக்கு ஊத்துனாலே மரமே செழிப்பாகுது. அது மாரி நம்ம உணவு எடுத்துக்கிறோம். அப்ப வயிற்றுக்கு தான் சென்றடையுது உணவு. இல்லைங்களா? தனித்தனியா ஒரு ஒரு பாகத்துக்கும் கண்ணுக்கு, காதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம குடுக்குறதில்ல. இது இது நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும். ஒட்டுமொத்தமா உணவு வந்துட்டு வயிற்றுக்கு போகுது. ஆனா, சரீரத்தில உள்ள எல்லா பார்ட்ஸும் நல்லா இது ஆரோக்கியமா இருக்கு. இல்லைங்களா? அது மாரி நம்ம வந்து ஞானத்தின் தளத்தில நம்ம பக்தி சேவையில சிறப்பா இருக்கிறோம் அப்படின்னும்போது, எந்த கடமையும் நமக்கு கிடையாது. தேவர்கள் வழிபாடு, அதுக்கப்புறம் வந்துட்டு பித்ருக்களின் வழிபாடு, இதெல்லாம் வந்துட்டு தனித்தனியா நம்ம போய் ஏன்னா 33 தேவர்கள். இந்த உலகம் நல்லபடியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா, பகவான் வந்து 33 தேவர்கள இங்க குடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் உண்டு. நம்ம ஆனா என்ன பண்றோம், ஒரு 10, 15 தேவர்கள் நம்மளுக்கு தெரியும். அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளா அப்படியே லிஸ்ட் போட்டு வச்சிருப்போம். திங்கட்கிழமை இவங்களுக்கு, செவ்வாய்க்கிழமை இவங்களுக்கு, புதன்கிழமை இவங்களுக்குன்னு. அவங்கள மட்டும் திருப்தி பண்ணுவோம். அது மாரி வருஷத்துல ஒரு தடவ ஒரு தேவர திருப்தி பண்றோம். இல்லைங்களா? அப்ப மத்த தேவர்கள்லாம் நம்ம ஒண்ணுமே பண்றதில்ல. ஆனா அவங்களோட ஒத்துழைப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால நம்ம ஒவ்வொருத்தவங்களா திருப்தி பண்றதுன்றது சிரமம். அதனால பகவானுக்கு பக்தி பண்ணும்போதே எல்லாரும் திருப்தி அடைஞ்சிருவாங்க. அப்படின்றதாங்க விஷயம். ஆனா அது வந்து இதோ இன்னைக்கு நான் சாண்டிங் பண்ணேன் நாளையிலேருந்து எல்லா கடமையிலேருந்து விலகிடலாம் அப்படின்றது கிடையாது. அதெல்லாம் ஒரு பக்குவ நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். சரிங்களா? நம்மலாம் இப்ப தான் எல்கேஜில இருக்கோம். அதெல்லாம் பிஹெச்டி லெவல். அதனால நல்ல உயர்ந்த நிலைக்கு போனதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஒரு நிலை வரும். அத்தியாயம் 4ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? நிஷ்காம கர்மயோகம் எல்லாமே வந்துட்டு ஞானத்தின் தளத்துல, அதாவது பக்தி சேவையில உச்சமடைகிறது. அப்புறம் 4வது அத்தியாயத்தின் கடைசியில பகவான் மறுபடியும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவ்வளவும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? சொல்லிட்டு மறுபடியும் போர் பண்ண சொன்னாங்க அர்ஜுனர. உடனே அர்ஜுனருக்கு மறுபடியும் குழப்பம் வந்துருது. இப்ப நான் வந்து போர் பண்ணணுமா? இல்ல பக்தி சேவையில ஈடுபடணுமா? அப்படின்றத வந்துட்டு அ கேட்குறாங்க கொஸ்டின் அவங்கள. சரிங்களா? பகவான. நமக்காக தான். இன்னும் நெறைய உபதேசம். அதாவது அர்ஜுனன் வந்து கன்று மாரி. சரிங்களா? பகவான் அவங்களுக்கு இன்னும் நெறைய உபதேசம் நமக்காக குடுக்குறாங்க அவங்க மூலியமா. இப்ப நம்ம 5.2 ஸ்லோகம் நம்ப பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்னா, இதுவரைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்த அந்த ஒரு கவலை, அதனால அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் பகவான் நல்ல உபதேசம் குடுத்துட்டு, மறுபடியும் போர் பண்ணணும்னு சொல்றாங்க. பக்தி தான் உயர்ந்ததுன்ட்டு, ஆனா மறுபடியும் போர் பண்ணுன்னு. அதனால அர்ஜுனருக்கு மறுபடியும் அந்த டவுட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்டாங்க. என்ன செய்யறதுன்னு. இப்ப 2ண்ட் ஸ்லோகம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு?
वासिக்கிறேன் माताजी। ஹேமா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ம். அவசியம் வாசிச்சு கொடுங்க. श्री भगवानुवाच सन् सन्न्यास कर्मयोगस्य निःश्रेयस करावुभौ ம். तयोस्तु कर्म सन्न्यासात् कर्मयोगो विशिष्यते। புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரி போல். இப்போ பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டுமே முக்திக்கு தான் கொண்டு போகுது. ஆனா பக்தி சேவையில ஈடுபடுறது தான் சிறந்தது அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அப்ப செயலை துரத்தல்னா இங்க என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே இருக்கிறது. அப்படி அது இல்ல. இந்த தபஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா முனிவர்கள்லாம். மெடிடேஷன் பண்ணி பகவான் அடையிறது. அந்த நிலை. சரிங்களா? யார் ஒருத்தங்க இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து விடுபட்டு, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்லேருந்து விடுபட்டு சரிங்களா? தபஸ் இந்த மாரி நிலையில இருக்கிறாங்களோ, அத பிரம்மன் பிளாட்ஃபார்ம், பரமாத்மா பிளாட்ஃபார்ம்ல. நம்ம பார்த்தோமா செகண்ட் சாப்டர்ல பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன், பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு. பிரம்மன்றது பகவானோட தேஜஸ வழிபாடு பண்றது. பரமாத்மான்றது பகவானோட ரூபத்த மெடிடேட் பண்றது. பகவான் ரியலைசேஷன்றது பகவானோட நாமரூப குணலீலைகள் எல்லாம் அப்சார்ப்டா இருந்து அவங்களுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது. சரிங்களா? ஸோ இந்த பிரம்மன் பரமாத்மா ரியலைசேஷன்ல இருக்கிற நிலை தான் இது. அதுலயும் வந்து முக்தி அடைவாங்க. பிரம்மஜோதி வரைக்கும் போவாங்க. அதே பக்தி சேவையில ஈடுபடுறவங்க பகவானோட வைகுண்டம் கோலோகம் போவாங்க. சரிங்களா? 2மே முக்திக்கு ஏற்றது தான். ஆனா எது உயர்ந்தது அப்படின்னா நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம்ல பகவான் ரியலைசேஷன் தான். பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். அப்ப பக்தி செயல் பண்ணணும். பக்தியுடன் செயல் பண்ணணும். அதுதான் சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா பிரம்மஜோதியில போய் ஐக்கியமாகறதுன்றது முழுமை கிடையாது. அங்க வந்து நானும் பகவானும் ஒண்ணு அப்படின்ற நிலையில அப்படியே வந்துட்டு மெர்ஜ் ஆகுறது. அந்த நிலை வந்து முழுமையான லிபரேஷன் கிடையாது. அது வந்து மெட்டீரியல் விஷயத்துல விலகி இருக்கிறது மட்டும்தான். ஆனா பக்தி சேவை பண்ணி பகவானோட வைகுண்டம் கோலோகம் அடைகிறோம் பாருங்களா? அதுதான் வந்து உயர்ந்தது. அதுல ஃபால் டவுன் இருக்காது. ம். அது நெறைய இன்னும் லெவல் 2, லெவல் 3ல இன்னும் நெறைய பார்ப்பீங்க. சச்சித் வரைக்கும் தான் பிரம்மன், பரமாத்மா ரிலேஷன்ஷிப். ஆனந்தம்ன்றது பக்தி சேவையில மட்டும் தான் இருக்கும். பகவான் ரிலேஷன் தான் இருக்கும். அந்த மாரி நெறைய விஷயங்கள். இப்ப நம்ம என்னன்னா, கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றதானே நம்ம பார்க்குறோம். அ அதுக்கான ஒரு ஸ்டோரி தான் இது. சரிங்களா? அ இது வந்து என்ன நிருக மகாராஜர் அப்படின்ற ஸ்டோரி. இன்னொன்னு வந்து அம்பரீஷ் மகாராஜர்ன்ற ஸ்டோரி. 2 ஸ்டோரி நான் சொல்றேன். அப்போ நம்மளுக்கு ஈஸியா வந்துட்டு புலப்பட்டுடும். பக்தி மார்க்கமா இருக்கிறது எப்படி? பலனை எதிர்பார்த்து செயல்கள் பண்றதுனால என்னென்ன நடக்குது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் அம்பரீஷ் மகாராஜர் ஸ்டோரி பார்க்கலாம். சரிங்களா? அம்பரீஷ் மகாராஜர் அப்படின்றவங்க யார் அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப பெரிய உயர்ந்த டிவோட்டி அவங்க. பாகவதத்துல இருக்கு இந்த ஸ்டோரியும். சரிங்களா? அவங்க ரொம்ப சிறந்த டிவோட்டி. அவங்க வந்து புலன்கள், எல்லா புலன்களையும் பகவான் மேல என்கேஜ் பண்ணி, சரிங்களா? 9 வகையான பக்தி இருக்கு. அது நம்ம 12த் சாப்டர்ல பார்ப்போம். 9 வகையான பக்தியும் அவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணி, அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 வகையான பக்தி இருக்கு. அது எல்லாத்தையும் நல்லபடியா பண்ணி, தன்னோட புலன்கள் எல்லாம் பகவான் மேல என்கேஜ் பண்ணி பக்தி பண்றவங்க. அவங்க ஒரு சிறந்த அரசர். சரிங்களா? நம்மலாம் வந்துட்டு பக்தி பண்றதுல எனக்கு சிரமமா இருக்குன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா, சிறந்த அரசர்கள் தான் நம்ம பார்க்குறோம் டிவோட்டீஸா. அர்ஜுனர், அதுக்கப்புறம் வந்து யுதிஷ்ட மகாராஜர், அதுக்கப்புறம் வந்து பரத் மகாராஜர், சரிங்களா? அம்பரீஷ் மகாராஜர், பிரகலாத் மகாராஜர், விபீஷ்ணன் இவங்கலாம் யாரு? அரசர்கள். அரசர்கள்னா எவ்வளவு வேலை இருக்கும். கண்ட்ரியே வந்துட்டு பாதுகாக்கணும். அதையே அவங்க வந்து பராமரிக்கணும். அதுலயுமே அவங்க என்ன பண்றாங்க? கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மா பண்றதுனால தான் அதுவும் பக்தி சேவையா பண்றாங்க அவங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அந்த அரசர் அந்த பொசிஷனையும் நம்மலாம் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, எனக்கு நேரம் இல்ல. எனக்கு இப்ப வந்துட்டு கம்ஃபர்டபுளா இல்ல. அப்படின்லாம் நம்ம எப்பயும் சொல்லிடக்கூடாது. சரியா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லபடியா நம்ப பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். ஸோ இந்த அம்பரீஷ் மகாராஜர் வந்து அந்த மாரி 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸும் நல்லா பண்ணி, நல்லா வந்துட்டு புலன்கள்லாம் பகவான் மேல என்கேஜ் பண்ணி ரொம்ப சிறப்பா இருக்காங்க. அப்ப அவங்க வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம நெறைய ஃபாஸ்டிங்லாம் இருக்கணும்னு இல்ல. ஒண்ணே ஒண்ணு இருந்தா போதும். ஏகாதசி ஃபாஸ்டிங். அது வந்துட்டு மாசத்துல 2 தடவ வரும். 15 நாளைக்கு ஒரு தடவ. அப்படியே அவங்க வந்துட்டு அந்த ஃபாஸ்டிங் வந்து அது பகவானுக்கான ஃபாஸ்டிங். அது இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதுல வந்து என்னன்னா, அடுத்த நாள் காலையில ஃபாஸ்டிங்க பிரேக் பண்ணணும். சரிங்களா?
அது ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளார பண்ணணும் அது. கிரெயின்ஸ்லேருந்து ஃபாஸ்டிங் விடுபட்டு ஃபாஸ்டிங் பண்ணுறது. அது இந்த அரிசி, பருப்பு இதெல்லாம் எடுக்காம இருக்கிறது. சரிங்களா? அ அதுக்கு அடுத்த நாள் காலையில அரிசி, பருப்பு எடுத்து இத ஃபாஸ்டிங்க முடிக்கணும். இவங்க ஃபுல்லா ஃபாஸ்டிங்லாம் நல்லபடியா பண்ணிட்டாங்க. அப்ப பார்த்து எங்களோட அரண்மனைக்கு துர்வாச முனிவர் வராங்க. சரிங்களா? உடனே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அடடா! நம்ம அரண்மனைக்கு துர்வாசர் ஒரு ரிஷி வந்திருக்காங்க, முனிவர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே டிவோட்டீஸ்லாம் எப்படின்னா, நல்லா இந்த எல்லாத்தோட சேர்ந்து பக்தி பண்ணணுன்றதுல ரொம்ப விருப்பத்தோட இருப்பாங்க. சரியா? தனியா பக்தி பண்ணத விட ஏன்னா கிருஷ்ணா எப்படி இருக்காங்க? எங்க நம்ம கிருஷ்ணா மட்டும் தனியா பார்ப்போமா? எப்பயுமே அவங்களுக்கு என்னன்னா கூட வந்து கோபாஸ் இருக்கணும், கோபிஸ் இருக்கணும். அப்படிலாம் வந்துட்டு அவங்கள நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? டிவோட்டீஸ் அசோசியேஷன். அது மாரி டிவோட்டீஸ் இருக்கு. எப்பயுமே டிவோட்டீஸ் அசோசியேஷன்ல இருக்க விருப்பப்படுவாங்க. ஸோ அந்த மாரி துர்வாசர் வந்தோனே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு, சரி அவங்களோட நம்ம ஃபாஸ்டிங் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அ இருக்கும்போது அவங்க நல்லபடியா வரவேற்கிறாங்க. அப்புறம் துர்வாசர் சொல்றாங்க, "நான் இந்த மாரி இதுக்கு குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆத்துல போயிட்டு நீ வந்து வெயிட் பண்ணுங்க நீங்க" அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்றாங்க. இந்த துவாதசில அந்த ஃபாஸ்டிங் பண்ற டைம் வந்துட்டு முடிய போகுது. இவங்களுக்கு உடனே வந்துட்டு ரொம்ப இதாயிடுது. ஏன்னா அந்த டைம்குள்ளார ஃபாஸ்டிங் முடிக்கணும். அப்பதான் அது சரியான முறையில அமையும். உடனே அரசர் இவங்க சாரி மந்திரி, குரு எல்லாம் கூப்பிட்டு, "இப்ப என்ன பண்றது?" அப்படின்னு வந்து ஆலோசனை பண்றாங்க. அதுதான் ராஜ ரிஷிகள்லாம் வந்து தனிச்சு, நான் அரசர், நான் என் இஷ்டப்படி இருப்பேன். அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் குரு, அ அரசவையில அனலைஸ் பண்ணிட்டு, எது தர்மமோ அத தான் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாரி எல்லாரையும் கூப்பிட்டு உடனே வந்து என்ன பண்றதுன்னும்போது, உடனே அந்த அ குரு வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் குடுக்குறாங்க. இந்த மாரி நீங்க வந்து தீர்த்தம் எடுத்துக்கோங்க. துளசி தீர்த்தம். அப்ப வந்து ஃபாஸ்டிங் முடிச்ச மாரி ஆகும். அதே சமயத்துல விருந்தினர உட்டுட்டு நம்ம ஃபாஸ்டிங் அதாவது உணவு எடுத்துக்கிட்ட மாரியான அஃபென்ஸும் வராது அப்டின்றாங்க. உடனே சரின்ட்டு அம்பரீஷ் மகாராஜரும் தீர்த்தம் எடுத்துக்கிறாங்க. துர்வாச முனிவர் தபஸ்ல ரொம்ப சிறந்தவங்களா, என்ன நடக்குதுன்றது அவங்களுக்கெல்லாம் தெரியும். உடனே அவங்களுக்கு அதுவும் கோவம் வேற அவங்களுக்கு ரொம்ப வருமா, உடனே வந்துட்டு வராங்க. வந்துட்டு என்னைய விட்டுட்டு அ இந்த மாரி எப்பயுமே கெஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்கன்னா, அவங்கள நல்ல முறையில நம்ம வரவேற்கணும். ரொம்ப ஹேப்பியா அவங்கள வெல்கம் பண்ணி, அவங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் குடுத்து, அவங்களுக்கு தீர்த்தம் குடுத்து, உணவு பிரசாதம் குடுத்து, அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, திரும்பி வந்து வரணும்னு ஆசைப்படுற அளவுக்கு சந்தோஷமா அவங்கள வந்து நம்ம அனுப்பணும். இப்ப வந்துட்டு இவங்க வந்து தீர்த்தம் எடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. நான் உன்னோட விருந்தினரா வந்திருக்கேன். நீ வந்து தீர்த்தம் எடுத்துட்ட, என்னைய விட்டுட்டு. அதனால அ ஒரு தலையிலேருந்து ஒரு முடிய பிச்சு இப்படி போட்டு, அதுலேருந்து ஒரு டீமன் வருவாங்க. சரிங்களா? ஒரு அசுரன் வந்து அ அம்பரீஷ் மகாராஜ அழிக்கிறதுக்காக வருவாங்க. உடனே வந்து டக்குன்னு சுதர்ஷனம் வந்து அந்த டீமன அழிச்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் துர்வாச முனிவர் தொரத்திட்டு போகும் சுதர்ஷனம். உடனே வந்து அ எல்லார்ட்டயும் போயிட்டு தஞ்சம் அடைவாங்க. துர்வாச முனிவர். காப்பாத்துங்க சுதர்ஷனம் எவ்வளவு சக்தியா இருக்கும் இல்லையா? சக்தி வாய்ந்த வெப்பன். உடனே வந்துட்டு எல்லார்கிட்டயும் போயிட்டு தஞ்சம் அடைவாங்க. எல்லாரும் எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. உடனே சொர்க்கத்துக்கு போறாங்க. சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்க போயிட்டு எங்க நீங்க காப்பாத்துங்க, காப்பாத்துங்க அப்படின்றாங்க. அங்கேயும் எல்லாரும் எங்களால சுதர்ஷனத்த எதிர்த்து நிக்க முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரம்மா லோகத்துக்கு போறாங்க, சத்தி லோகத்துக்கு. அங்கேயும் வந்துட்டு பிரம்மா சொல்லிடுறாங்க, சுதர்ஷனத்தெல்லாம் தடுக்க முடியாது. அ அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிவபெருமானோட கைலாயத்துக்கு போறாங்க. சதாசிவ லோகத்துக்கு. அங்கேயும் வந்து சுதர்சனத்த வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது நீங்க நாராயணர தான் நீங்க வந்து ப க சரணாகதி பண்ணணும். உடனே சரி வைகுண்டம் போறாங்க. வைகுண்டம் போய் நாராயணர்ட்ட சொல்றாங்க. சுதர்சன வந்து தாக்க வருது. அத வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா என்னால முடியாது அப்படின்றாங்க. உடனே துர்வாசன் அது உங்களோட ஆயுதமாச்சே. அத நீங்க சொன்னா கேட்குமே. சொல்லுங்க அப்படின்னு. உடனே நீ என்கிட்ட ஏதாவது அபச்சாரப்பட்டிருந்தா கூட நான் வந்து உன்னைய வந்து மன்னிப்பேன். ஆனா நீ என்ன பண்ண? என்னோட பக்தன வந்து நீ வந்து அபச்சாரம் பண்ணியிருக்க. அதனால நீ அவங்க கிட்ட தான் போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அப்பதான் துர்வாசருக்கு தெரியுது, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்ன்னு. அப்புறம் நேரா வந்து அம்பரீஷ் மகாராஜாட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வருவாங்க. வந்து அவங்க கால்ல விழ போவாங்க. அப்போ உடனே அம்பரீஷ் மகாராஜர் வந்து அவங்கள அப்படியே பிடிச்சு தூக்கி, "நீங்க வந்துட்டு இந்த மாரிலாம் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது. அ நான் செஞ்சது தப்பு. நீங்க வந்து விருந்தினரா வந்திருக்கீங்க. நான் உங்கள விட்டுட்டு தீர்த்தது தப்பு. எனக்கு இந்த பனிஷ்மென்ட் தேவையானது தான். அதனால நீங்க வந்து இந்த மாரி வந்து மன்னிப்புலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி சுதர்ஷனத்துக்கிட்ட அவங்கள ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உடனே சுதர்ஷனமும் அமைதியா பகவான்ட்டயே போயிடும் அப்படின்ட்டு பார்க்குறோம். இதுதான் வந்து ஒரு பக்தனோட நிலை, பகவானோட நிலை அப்படின்றது.
பக்தனுக்கு ஒண்ணு அப்படின்னா பகவான் என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பக்தன் எப்படி இருக்கணும், அது வேணும்ல. பக்தனோட குவாலிட்டி அதுல எப்படி இருக்கு, தனக்கு யாராவது கெடுதல் பண்ணாலும் அவங்கள மன்னிக்கிறது, நன்மை பண்றது அவங்களுக்கு திரும்பி. சரிங்களா? அதுதான் ஒரு டிவோட்டியோட அடையாளம். அந்த ஹம்பிள்னஸ், அந்த எல்லாத்தையும் அன்போட இருக்கிறது, கருணையோட இருக்கிறது, அந்த நிலை. சரிங்களா? ஸோ நம்மள அப்ப எனக்கு இந்த ஸ்டோரி ஃபர்ஸ்ட் டைம் கேட்டோனே எனக்கு ஒரு டிவோட்டி ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த மாரி ஒரு குணமும் இல்ல. பட் இருந்தாலும் அந்த ஒரு ஆசை இருந்தது. சரிங்களா? ஸோ அதனால இதுதான் அந்த விஷயம். சரிங்களா? கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்கள பகவான் எப்பயுமே வந்துட்டு அதுக்காக மத்தவங்கள புரொடெக்ட் பண்ண மாட்டாங்கன்னு இல்ல. எல்லாரையும் பகவான் புரொடெக்ட் பண்ணுவாங்க, பாதுகாப்பாங்க. ஆனா, அ அந்த சமர்ப்பணத்தோட பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ரெசிப்ரோகேஷன் பகவான் கிட்ட இருந்து. சரிங்களா? ஏன்னா மத்தவங்கலாம் என்ன பண்றோம் நம்மலாம்? பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்றோம். அப்ப அந்த அந்த பேசிக் நேச்சர்ல கர்மாவுக்கு பலன் உண்டு. அதனால என்ன ஆயிடுது? கர்ம பலன அனுபவிக்கிற மாரி ஆயிடுது. இது நம்மளோட டிசைர்ல தானே பண்றோம். இல்லையா? அப்போ இந்த ஒரு நிலை, பக்தன் பகவானுக்கான நிலை. அது மாரி இன்னொன்னு நம்ம கவனிக்கணும். துர்வாச முனிவர் வந்து எத்தனையோ லோகத்துக்கு போனாங்க. இங்க ஃபர்ஸ்ட்டு பூமியிலேயே, அதுக்கப்புறம் சொர்க்கம், அதுக்கப்புறம் பிரம்மலோகம், அப்புறம் சதாசிவலோகம், அப்புறம் வைகுண்டமே போனாங்க. அதுதான் அந்த தபஸோட வலிமை. சரிங்களா? அ நல்ல நம்ம வந்து இந்த ஆத்ம நிலையில நல்ல தபஸ் பண்ண பண்ண, நமக்குள்ளார அந்த ஆத்மாலேருந்து வர எனர்ஜி இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்ப அலாதியானது. நம்மலாம் நெறைய சாப்பிடணும், சாப்பிட்டா தான் எனர்ஜி வரும்னு நெனைக்கிறோம். அப்படி இல்ல. நல்ல தபஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எனர்ஜி வரும். சரிங்களா? அதுதாங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அவங்களும் ஒரு லிவிங் என்டிட்டி தானே, துர்வாச முனிவரும். ஆனா அந்த தபஸ்னால அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு லோகம் விட்டு இன்னொரு லோகமே போக முடியுது. இல்லையா? நமக்கு வந்துட்டு பக்கத்துல எங்கேயாவது போகணும்னாலே, நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்ற மாரி ஆயிடும் இல்லையா? எனக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். அவ்வளோ வந்துட்டு வீக்கா இருக்கிற மாரி உணர்றது. எதனாலன்னா தபஸ் இல்ல. அதுதான். ஆ. ஓகே. இப்ப இது வந்து அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரி பார்த்தோமா? இப்ப வந்து நிருக மகாராஜர் ஸ்டோரி பார்க்குறோம். என்ன அப்டின்னா, நிருக மகாராஜர் ஒரு அரசர். தர்மம்லாம் நல்லா ஃபாலோ பண்ற ஒரு அரசர். சரிங்களா? எந்த குறையும் இல்ல. எல்லாமே சிறப்பா இருக்கு. தினம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து நெறைய தானம் பண்ணுவாங்க. பிராமணர்களுக்கு எல்லாருக்கும். அதுவும் நல்ல பசு, நெறைய இந்த பொன் பொருள் இதெல்லாம் குடுத்து. அந்த மாதிரி ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாபம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப வந்து பயஸ் ஆக்டிவிட்டீஸ் தான். ஒரு தடவ என்ன ஆகுது அப்டின்னா, ஒரு பிராமணன் வராங்க. அவங்களுக்கு இவங்க நல்ல அலங்கரிக்கப்பட்ட பசு, அப்புறம் பொன் பொருள்லாம் குடுத்து ஹேப்பியா வழி அனுப்புறாங்க. ஆனா இது வந்து என்னன்னா, பகவான் செயலா இல்லாம, நல்ல ஒரு பயஸ் ஆக்டிவிட்டீஸா நெறைய பண்றாங்க. எல்லாருக்கும் நல்லது செய்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பிராமணன் அந்த பசுவ எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் என்ன ஆகுதுன்னா, அந்த பசு வந்து திரும்பி அரண்மனைக்கே வந்துடுது. சரிங்களா? ஏன்னா, இந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் என்ன பண்ணும்னா, சாயந்தரம் ஆச்சுன்னா, அதோட கூட்டுக்கு அது தனியா அதுவே போயிடும். தானாவே போயிடும். இல்லையா? அது மாதிரி இந்த பசு போயிடுது. அத வந்து அரசரும் கவனிக்கல, பிராமணனும் கவனிக்கல. அடுத்த நாள் உடனே இப்ப பிராமணன் பார்க்குறாங்க, பசுவ காணோம். சரி அப்பனா ராஜாட்ட போய் முறையிடலாம் அரசர்ட்ட அப்படின்ட்டு போறாங்க. போற வழியில பார்த்தா, இன்னொரு பிராமணன் இவங்களுக்கு குடுத்த அதே அலங்கரிக்கப்பட்ட பசுவ எடுத்துட்டு போறத பார்க்குறாங்க. உடனே இவங்களுக்கு தெரிஞ்சிருது. இதுதான் நம்ம நேத்தி குடுத்தது அப்படின்னு. உடனே அரசர்ட்ட போய் முறையிடுறாங்க. "ஆ இந்த மாரி வந்து நீங்க எனக்கு ஒரு பசு குடுத்தீங்க நேத்து. அது வந்து இயல்பா உங்களோட அரண்மனையிலேயே வந்து மத்த பசுவோட கலந்துருச்சு. ஆ இன்னைக்கு நீங்க அத இன்னொரு பிராமணனுக்கு தானம் பண்ணிட்டீங்க" அப்படின்னு. அடாடா! ஏன்னா ஒரு ஒரு தடவ அந்த மந்திரம் சொல்லி பிராமணனுக்கு தானம் பண்ணிட்டா, அது தானம் பண்ணது தான் இல்லையா? அது இன்னொருத்தவங்களுக்கு பண்ணது ஒரு அஃபென்ஸ் தானே. உடனே சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி நான் அந்த பிராமணன கூப்பிட்டு அந்த பசுவ வாங்கி உங்ககிட்ட குடுத்துடுறேன் அப்படின்னு வாங்கி அந்த பிராமணன வர சொல்றாங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த பசுவ இவங்ககிட்ட குடு அப்படின்ன உடனே, இல்ல எனக்கு நீங்க இத தானமா குடுத்துட்டீங்க. இது நான் வச்சுக்கிறேன். அவங்களுக்கு வேணா வேற வந்துட்டு இது பண்ணலாம் அப்படின்னு. உடனே அந்த பிராமணன் சொல்றாங்க, இல்ல எனக்கு நீங்க என்ன குடுத்தீங்களோ அதே குடுங்க. வேறெல்லாம் வேண்டாம். இப்ப 2 பிராமணன்ட்டயும் சொல்றாங்க. நீங்க வந்து உங்கள நான் இன்னும் வேற வேற பசு கூட தரேன். இன்னும் நெறைய பொன் பொருள் கூட தரேன். அப்படின்னு பிராமணன்ட்ட சொல்றாங்க. உடனே அவங்க அதெல்லாம் வேணாம். எனக்கு நீங்க நேத்து குடுத்த பசுவே குடுங்க போதும். அது மாரி 2வதா தானம் பண்ண பிராமணன்ட்டயும் சொல்றாங்க. நான் உனக்கு நெறைய பசு தரேன். நெறைய பொன் பொருள் தரேன். இத அவங்ககிட்ட குடுத்துருன்னு. அவங்களும் வந்துட்டு இல்ல எனக்கு இன்னைக்கு என்ன கிடைச்சதோ அதே போதும். ஏன்னா இதெல்லாம் திரேதாயுகத்துல நடந்தது. சரிங்களா? கலியுகத்துல என்ன பண்ணுவோம்? உடனே கால்குலேட் பண்ணுவோம் லாஜிக்கா. ஓகே ஒரு பசு என்ன என்ன நம்மள்ட்ட நெறைய கிடைக்குது அப்படின்ட்டு. ஆனா திரேதாயுகத்துல என்ன கிடைக்குதோ அதுல ஹேப்பியா இருக்கிறது. சரிங்களா? மத்த யுகங்கள்லலாம்.
ஸோ அதனால நம்ம லாஜிக்கா பண்றோம்னு நிறைய அதர்மம் பண்ணிடுவோம். அதுதான் தப்பாயிடும். உடனே சரின்னு அப்புறம் 2 பிராமணனும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பசு மகாராஜாட்டே விட்டு போயிடுவாங்க. நிருக மகாராஜாட்டே. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களும் அவங்க எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணி பார்ப்பாங்க. காம்ப்ரமைஸ் ஆகலையா? சரின்னு இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த பசுவ வந்துட்டு மறுபடியும் அரண்மனையில வச்சுக்கிட்டு, அப்புறம் மறுபடியும் உங்க லைஃப் அப்படியே வாழுறாங்க. நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி. அப்போ உடனே அவங்களுக்கு ஒரு நாள் இறப்பு வருது. எல்லாருக்கும் வரும்ல. அது மாரி அவங்களுக்கும் வருது. வந்தோனே யமராஜர் வராங்க. வந்துட்டு நீங்க நெறைய நல்ல நல்ல செயல்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. நீங்க வந்து சொர்க்கத்துல நெறைய சந்தோஷங்கள்லாம் நீங்க அனுபவிக்கிறதுக்கு இருக்கு. ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. அதுக்கான தண்டனை இருக்கு அப்படின்னு. உடனே நிருக மகாராஜர் வந்து கேட்பாங்க. என்ன தவறு? நான் அத ஃபர்ஸ்ட்டு நான் வந்து அனுபவிச்சுர்றேன் அப்படின்னு. உடனே இந்த மாரி நீங்க தெரியாம ஒரே பசு 2 பிராமணனுக்கு தானம் பண்ணிட்டீங்க. அப்படின்னு சொல்லி, அதுக்காக நீங்க வந்து ஒரு தண்ணி இல்லாத கிணத்துல ஒரு மரபல்லியா பிறக்கணும் அப்படின்னு. உடனே இவ்வளோ காலம் எவ்வளோ காலம் நான் அந்த மாரி இருக்கணும்? தண்ணி இல்லாத கிணத்துல மரபல்லியா எவ்வளோ காலம் இருக்கணும்? அப்படின்னோனே, இது திரேதாயுகத்துல நடந்த கதையா? பாஸ்ட் டைமு. துவாபர யுகத்துல கடைசியில பகவான் வந்து அவதாரம் எடுப்பாங்க. ஸ்வயம் கிருஷ்ணர் வருவாங்க. அவங்களோட ஸ்பரிசம் பட்டு நீங்க வந்து பாப விமோசனம் அடைவீங்க அப்படின்னு. அப்போ அந்த நொடியிலேருந்து அவங்க என்ன பண்றாங்க? அந்த இதுல கிணத்துல ஒரு பல்லியா அவங்க இருக்காங்க. சரிங்களா? இது என்னத்துக்கு பலனை எதிர்பார்த்து செஞ்ச செயல் இல்ல. எல்லாமே நல்லது தான் செஞ்சாங்க. அதுவும் தெரியாம நடந்த ஒரு தப்புக்கு இந்த ஒரு தண்டனை அவங்களுக்கு கிடைக்குதுன்றத பார்க்குறோம். சரிங்களா? அதே மாரி துவாபர யுகம் கடைசி வருது. அப்ப பகவானோட அ பிள்ளைங்க, பேர பிள்ளைங்கவங்கலாம் வந்துட்டு அங்க இருக்காங்க. அப்ப அந்த பிள்ளைங்கலாம் விளையாண்டுட்டு இருக்கும்போது குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது, அந்த பொருள் வந்து அந்த கிணத்துக்குள்ளார விழுந்துரும். அத எடுக்கிறதுக்காக போய் பார்ப்பாங்க. அங்க பார்த்தா ஒரு பெரிய பல்லி இருக்கும். உடனே வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க வெளியில, யாராலயும் முடியாது. உடனே பகவான்ட்ட போய் முறையிடுவாங்க. பகவான் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்னு பார்த்தோம். 4த் சாப்டர்ல பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாம் தெரியுமா? நமக்கு தானே தெரியாது அது. இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து பார்த்தோனே தெரியுது, இது வந்து நிருக மகாராஜர் இங்க இருக்காங்க. போன ஜென்மத்தில இந்த மாரி பண்ண விஷயத்தினாலன்னு. உடனே அவங்கள அப்படியே தொடுறாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு தேவ ரூபம் கிடைக்குது. உடனே வந்துட்டு அ எ எல்லாருக்கும் தெரியணும்ல. திடீர்னு ஒரு மரபலி தேவ ரூபம் வந்தோனே எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைசிங்கா இருக்கும்ல. என்ன நடந்ததுன்னோனே அப்ப அத நரேட் பண்ணுவாங்க. இந்த மாரி பலனை எதிர்பார்த்து செயல்கள்லாம் நெறைய பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணேன். தெரியாம இந்த மாரி ஒரு இம்பயஸ் ஆக்ட் ஒரு தவறு நடந்துடுச்சு. அதுக்கான தண்டனைய அனுபவிச்சேன். இப்போ அதுலேருந்து நான் விடுபட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷங்கள அனுபவிச்சு எப்பயுமே பகவானோட சம்மந்தம் ஏற்பட்டுச்சுனாலே முக்தி கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க பக்தி பண்ணி முக்தி அடையறாங்கன்றத பார்க்குறோம். ஸோ இதுதான் டிஃபரன்ஸ். ம். இப்ப இதுல வந்துட்டு அப்ப பகவான் வந்துட்டு அ டிவோட்டீஸ மட்டும் தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் வந்துரக்கூடாது. என்னன்னா, இது நம்ம விருப்பப்பட்டு என்ன பண்றோம்? பக்தி எனக்கு வேண்டாம். நான் வந்து பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்றேன்னு பண்றோம். அதுல என்ன நமக்கு கர்ம பலனோ அத நம்ம அனுபவிக்கிறது தான் இயல்பு. இல்லைங்களா? அதுதான் லா ஆஃப் நேச்சர். அந்த முறையில இது. ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒண்ணு தான் ஆசைப்படணும். என்னன்னா பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றது. பகவானுக்கு பக்தி பண்றோம்னாலே நம்மளோட வாழ்க்கைய பகவான்ட்ட ஒப்படைச்சுட்டோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க? அது அவங்களோடது. நம்ம நம்மள பார்த்துக்கிறதெல்லாம். பிரகலாத் அத தான் பண்ணாங்க. அர்ஜுனர் அத தான் பண்ணாங்க. அதே மாரி நம்மளும் வந்து பகவான்ட்ட நம்மள ஒப்படைச்சுட்டு, நம்மளோட பக்தி சேவையில நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய செஞ்சுட்டு நம்ம லைஃப் நம்ம வாழணும். பகவான் எல்லா விதமான பொறுப்பையும் எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதுதான் நம்ப தெரிஞ்சுக்கிறது. ஸோ பக்தியுடன் செயல்படுறது தான் சிறந்தது. அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம வந்து 5.3 ஸ்லோகம் பார்க்கணும். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி சொல்லியிருக்கீங்க, சரஸ்வதி மாதாஜி சொல்லியிருக்கீங்க, இன்னொருத்தவங்க யாரோ சொல்லியிருக்கீங்க. 3 பேரும் ஒரு நான் நெக்ஸ்ட் படிக்கிறேன் மாதாஜி. அவங்க ஆ, படிக்கிறேன். அவசியம். வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசம். நீயஸ். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஒரே நிமிஷம் மாதாஜி. ஆ. நீயஸ் அனித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்க்ஷிதி நித்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன்
பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்ப நம்ம தான் பார்த்துட்டோமா, பக்தியில நம்ம இருக்கும்போது பகவானோட ப்ரொடெக்ஷன்ல கைடன்ஸ்ல நம்ம இருக்கோம். அதனால அதுல ஃபால் டவுன் கிடையாது. நானே என்னோட செயலை செஞ்சு பலனை எதிர்பார்த்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னும் போது கர்ம பலனை அனுபவிச்சு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கிறோம். இதுதான் லா ஆஃப் நேச்சர். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நல்லபடியா இந்த பொருள் உலகத்திலேருந்து விலகி பக்தி மார்க்கத்துக்குள்ள வரணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அப்ப அது எப்படிலாம் பண்ணணும் இல்லையா? அப்ப எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ, நம்ம நம்மளோட கடமை எல்லாத்தையும் நம்ம இது எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்லாம் நம்ம வேணும் வேணாம்னு நினச்சி நிராகரிக்கிறதோ இல்லை ஸ்வீகரிச்சுக்கிறதெல்லாம் கூடாது. என்ன கடமையோ அதை நம்ம எப்பயுமே ஈக்குவலாக இருந்து பண்ணணும். சரிங்களா? நடுநிலையில இருந்து நம்மளோட எல்லா கடமையும் நம்ம பண்ணணும். அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சந்நியாசம்ன்றது காட்டில் போய் தவம் பண்ணுறது மட்டும் இல்லை. நம்ம இந்த வாழ்க்கையை, அதாவது பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சந்நியாசி, இதில் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த விதமான விருப்பு வெறுப்பும் இல்லாத செயல்களை ஈக்குவலாக பாவிச்சு செய்யறது. விரோதியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. எல்லாருமே ஆத்மா அப்படின்னு பார்க்கறது. சரிங்களா? அது மாதிரி எனக்கு பிடிக்கும்னு கிடையாது, பிடிக்காதுன்னு கிடையாது. எந்த ஒரு விஷயத்தினாலையும் நம்ம கடமையாக செஞ்சிடணும். அந்த மாதிரி அவங்க தான் நிரந்தர சன்னியாசின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பலம் புரிந்து இப்போ எங்களுடைய அர்ச்சனனே அப்படின்னு அர்ச்சனா அப்படின்னு சொல்லி இது வந்து இருமைகள்னு சொல்லுவாங்க. விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், நண்பன் விரோதி, மானம் அவமானம், இதெல்லாம் விருப்பு வெறுப்பு. இதெல்லாம் என்னன்னா சரீரம் சார்ந்த விஷயம்தான். இப்போ நம்மளே பார்த்தோம்னா ஆத்மாலேருந்து பார்த்தோம்னா நமக்கு நண்பனும் கிடையாது, விரோதியும் கிடையாது. ஆத்மாவிலேருந்து பார்த்தோம்னா அதே சரீரத்தில் சார்ந்த விஷயத்துலேருந்து பார்த்தோம்னா எனக்கு இவங்க நல்லது செஞ்சுருக்காங்க, எனக்கு நண்பன், எனக்கு இவங்க வந்து கெட்டது செஞ்சுருக்காங்க, இவங்க விரோதி அப்படின்ற நிலைக்கு வருவோம். ஆனால் ஆத்மான்னு பார்த்தா எல்லாமே சச்சிதானந்த ஸ்வரூபம் தான். மேல் ஃபீமேல் கிடையாது, வேற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. எல்லாருமே பகவானோட டிவோட்டிஸ். அது மட்டும்தான் அதில் அடையாளம் இல்லைங்களா? அப்போ இந்த இருமைகள்ன்றது மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம், பாட்லி பிளாட்ஃபார்மில் உள்ள விஷயம். அப்போ அதுலேருந்து விடுபட்டு இருக்கிறவங்க பௌதீக பந்தத்தில் இருந்து எளிதில் வென்று இந்த மெட்டீரியல் இது பாட்லி பிளாட்ஃபார்ம்லேருந்து சீக்கிரமாக சரிங்களா ஜட உலக விஷயங்கள்லேருந்து வெளியில் வராங்க. முழுமையாக முக்தி அடைகிறான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இந்த உலகத்தில் வாழும்போதே நம்ம எப்படி வாழ்கிறோம்? முக்தி அடைஞ்ச நிலையில தான், ஆத்ம நிலையில் வாழ்ந்தோம்னா இந்த உலகத்தில் நம்ம இருந்தாலுமே முக்தி அடைஞ்ச நிலை தான். அதான் சொல்லுவாங்க டிவோட்டிஸ்க்கு வந்து இப்போ நம்ம வைகுண்டம் போய் என்ன பண்ணணும்? வைகுண்டம் குலோகம் பகவானுக்கு பக்தி சேவை பண்ணுவோம். நம்ம இங்கேயுமே அதே மாதிரி சமநிலையில இருந்து, அதாவது ஆத்ம நிலையில இருந்து பகவானுக்கு பக்தி பண்ணோம் அப்படின்னா இதுவுமே வைகுண்டம் தான். சரிங்களா? இருக்கிற இடம் பொருட்டு இல்லை. நம்ம எந்த நிலையில் இருக்கணும், எந்த இடத்துல இருந்தாலும், நரகத்துல இருந்தாலும், இந்த பூலோகத்துல இருந்தாலும், சொர்க்கத்துல இருந்தாலும், அதே சமயத்துல வைகுண்டத்துல இருந்தாலும் பகவானுக்கு பக்தி பண்ணணும். அது மட்டும் நம்ம ஆத்மா நிலையில இருந்து புரிஞ்சு நம்ம அதை பண்ணோம் அப்படின்னாலே நம்ம முக்தி அடைஞ்சவங்க தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இங்க வந்து இன்னொரு ஸ்டோரி நம்ம பார்க்குறோம். ஹரிதாஸ் டாக்கூராவோட ஸ்டோரி. அவங்களும் வந்து ஒரு சிறந்த டிவோட்டி. சரிங்களா? சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைப்பிள் அவங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அ முஸ்லீம் அப்படின்ற ஒரு நிலையில பிறப்பாங்க. ஆனா, சைத்தன்ய மகாபிரபு கிட்ட ரொம்ப ஈடுபாடோட இருந்து பக்தி பண்றாங்க. சரிங்களா? ஆக்சுவலா பிரம்மாவோட இன்கார்னேஷன்ல வரும். நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோட அசோசியேட்ஸ்ல நம்ம யாரெல்லாம் பார்த்தோம்? சைத்தன்ய மகாபிரபு, அதுக்கப்புறம் வந்து நித்யானந்த பிரபு, அத்வைதாச்சாரியார், கதாதரர், ஸ்ரீவாஸ்னு பார்த்தோமா, நாரத முனி, ராதாராணி அம்மா, அதுக்கப்புறம் வந்துட்டு பலராமர், அத்வைதர் வந்து விஷ்ணு தத்துவான்லாம் பார்த்தோமா. அது மாதிரி பிரம்மாவோட இதுதான் இன்கார்னேஷன் தான் இந்த ஹரிதாஸ் டாக்கூர் அப்படின்றவங்க வராங்க. சரிங்களா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. பிரம்ம மோகன் லீலாவில் அவங்க ப்ரைடோட இருந்ததுனால அவங்களுக்கு இப்படி ஒரு இது சம்பந்தம் பகவானோட ஏற்படுது. சரிங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து ரொம்ப வந்து நாமாச்சாரியார்னு சொல்லுவாங்க இவங்க. சாண்டிங் வந்து 22 ஹவர்ஸ் பண்ணுவாங்க. 3 lakhs டைம்ஸ் சொல்லுவாங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஒரு நாளைக்கு. சரிங்களா? அப்போ 22 ஹவர்ஸ் ஒரு நாளில் முழுக்க சாண்டிங் தான். 2 ஹவர்ஸ் தான் மற்ற விஷயங்களுக்கு. அப்படி சாண்டிங் பண்ணி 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 அப்படியே நல்லா அந்த கிருஷ்ண பக்தியில் லயிச்சு அப்படியே ஒரு சிறந்த ஒரு பக்தனாக இருக்காங்க. அப்போ இவங்க மேலே பொறாமைப்பட்டு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்ககிட்ட வந்து ஒரு பெண்மணி அனுப்புவாங்க. அவங்க வந்து ஒரு ப்ராஸ்டியூட். சரிங்களா? அவங்க வந்து இந்த ஹரிதாஸ் டாக்கூர் வீட்டுக்கு அனுப்புவாங்க.
அவங்க இருந்த அந்த இடத்துக்கு. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பெண்மணியோட சம்பந்தத்தில் வந்தாலே அவங்கள வந்துட்டு தூற்ற ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்களோட அந்த ஃபேமை வந்து குறைக்கணும்னு அந்த பெண்மணி போயிட்டு அந்த ஹரிதாஸ் டாக்கூர்கிட்ட இந்த மாதிரி தன்னோட விருப்பத்தை சொல்லுவாங்க. உடனே ஹரிதாஸ் டாக்கூர் வெயிட் பண்ணுங்க, இந்த மாதிரி நான் வந்து சங்கல்பம் பண்ணியிருக்கேன், ஒரு 3 லட்சம் தடவை வந்துட்டு பகவான் நாமத்தை சொல்கிறதா, நான் இன்னும் முடிக்கல, முடிச்சுட்டு உங்களோட விருப்பத்தை நான் நிறைவேற்றுறேன்னு. உடனே இவங்களும் வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்காங்களா, இதை இவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அன்றைக்கி நாள் முடிஞ்சிருது. சரின்ட்டு நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. மறுபடியும் இவங்க போயிட்டு அடுத்த நாள் வருவாங்க. உடனே வந்துட்டு இன்றைக்கும் எனக்கு இன்னும் அந்த 3 லட்சம் முறை சொல்ல வேண்டியிருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அப்புறமா நான் வந்து உங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறேன். அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்களும் அதை கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அன்னைக்கு நாள் அப்படியே போயிடும். அப்புறம் அடுத்த நாள் வாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் வருவாங்க. வந்த உடனே வெயிட் பண்ணுங்க, நான் இந்த மாதிரி முடிக்கணும். உடனே இவங்க காலில் விழுந்துருவாங்க அவங்க. சரிங்களா? அந்த பெண்மணி விழுந்து, நான் வந்து நல்லபடியாக பக்தி பண்ணணும், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு வந்துட்டு குருவாக இருந்து கைடன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு சிறந்த டிவோட்டியாக அவங்களோட கைடன்ஸில் இவங்களும் வந்து நல்ல பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதுதான் ஒரு டிவோட்டியோட பவர். சரிங்களா? தானும் நல்லா பக்தி பண்ணுவாங்க, தன்னை சுற்றி உள்ளவங்களையும் நல்லபடியாக பக்தி பண்ண வைப்பாங்க அப்படின்றது. என்னதான் மெட்டீரியல்லேருந்து டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அந்த டிஸ்ட்ராக்ஷனே என்ன பண்ணுவாங்க, அவங்க பக்தி சேவையில் மாற்றிடுவாங்க. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? அதனால் அதுவும் இல்லாமல் அந்த நாம ஜபத்தோட மகிமை, பகவானோட நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க நம்மக்கிட்ட அந்த பியூரிஃபிகேஷன் ஏற்படும். நெருப்பில் போட்ட அந்த இரும்பு அப்படியே தங்கமோ இரும்போ அப்படியே மின்னும் இல்லையா, தக தக தகன்னு. அந்த மாதிரி நாமத்தை சொல்ல சொல்ல நம்மக்கிட்ட உள்ள அனர்த்தங்கள்லாம் போய் நம்ம எப்படி இருப்போம், நல்ல அந்த ஸ்பிரிட் சோல் நிலையில் நம்மளால் உணர முடியும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 5.10 ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். அதனால் நிறைய சாண்டிங் பண்ணணும், நிறைய. ஓகே, ஐ திங்க் சரஸ்வதி மாதாஜி சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். yes ma'am. Brahman yataya karmani sangam tyaktva karoti yaha lipyate nasa papena பத்மபத்ரம் இவாம்பசா. பற்றன்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம பகவான் ஆரம்பத்திலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்துக்கிட்டே வரோம். பகவான் என்ன சொல்கிறாங்க, கடமையும் செய் பக்தியும் பண்ணு, கடமையும் செய் பக்தி பண்ணு. அதை கடமையை எப்படி பண்ணணும், பற்றுதல் இல்லாமல் பண்ணணும். சரிங்களா? அதை நம்ம நல்லபடியாக அந்த லைனை நம்ம பிடிச்சிக்கணும். சரிங்களா? அந்த ஃப்ளோவை. இப்போ என்ன சொல்கிறாங்க பகவான், பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை நம்ம என்ன பண்ணணும், பரமபுருஷ பகவான்கிட்ட ஒப்படைக்கணும். எதுக்கு கேட்கக்கூடாது, நான் பண்ணுற செயல் ஏன் பகவானுக்கு நான் பலனை அனுபவிக்கணும், இப்போ நான் வந்து சேரிட்டி பண்ணுறேன், நான் ஏன் பலனை போய் பகவானுக்கு கொடுக்கணும், பகவானுக்கு என்ன நம்மளோட பலனெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க வந்து சந்தோஷப்படணும்னு நான் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அதுக்கான சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக நீ திருப்பி பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுவ, அதனால உன்னோட பலனை என்கிட்ட சமர்ப்பணம். அவங்க ஆத்மாராமா, அவங்க தான் ஃபுல் ஆப்புலன்ஸில் இருக்காங்கல்ல, அப்சல்யூட் ட்ரூத், கம்ப்ளீட் ஹோல் அவங்க. சரிங்களா? அவங்ககிட்ட குறையே கிடையாது, ஒன்றும் இல்லாத கோவிந்தா. சரிங்களா? ஏதாவது குறை இருந்தால் தானே நம்மளுக்கு அதை வந்து நிறைப்படுத்தணும். அவங்க ஆல்ரெடி ஆத்மாராமா, ஃபுல் அப்சல்யூட் ட்ரூத். சரிங்களா? அவங்ககிட்ட குறையே கிடையாது, ஃபுல்லாக நிறை தான். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பகவான் வந்து என்கிட்ட உண்டு பலனை வந்து சமர்ப்பணம் பண்ணுன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அந்த வெயிட்டை நம்ம இப்போ குழந்தைங்க வெயிட்டு தூக்கிட்டு வந்து நம்ம தூக்கிப்போம்ல, அந்த மாதிரி நீ வந்து பலனை வச்சு நீ வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் அகப்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ நான் பாவம் பண்ணிட்டு பகவான்ட்டு சமர்ப்பணம் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. சரியா? அழுகின பழத்தையும் பூவையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோமா? கோயிலுக்கு போகிறோம், நல்ல வீணா பண்ண பூ வீணா பண்ண பழம்லாம் வாங்கிட்டு போவோமா? மாட்டோம். பகவானுக்குன்னா அது என்னது, உயர்ந்தது தான் இல்லையா? பகவான் உயர்ந்தவங்க, அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், நல்லது தான் சமர்ப்பணம் பண்ணுவோம் இல்லையா? நல்ல குக் பண்ணி ஆசையாக சமர்ப்பணம் பண்ணுவோம். வீணா பண்ணதை பண்ணுவோமா? மாட்டோம். அதே மாதிரி தான் பாவம்ன்றது நம்மளோட இக்னரன்ஸில் பண்ணுறது, அதை நம்ம பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணக்கூடாது, அதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான். சரிங்களா? அதனால் அப்போ இப்போ நல்லதுக்கும் நானே பொறுப்பு எடுத்துக்கணும்னா அப்போ பிறப்பிறப்பு சுழற்சியில் வரணும். பாவத்தை பண்ணவே கூடாது, நன்மையை பண்ணணும், அந்த பலனை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். அப்புறம் தாமரையில எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ, சரிங்களா? கிருஷ்ணா டிவோட்டிஸ் எப்பயும் அனர்த்தம் பண்ணக்கூடாது.
அதுதான் அந்த ஸ்டாண்டர்ட். சரிங்களா, டிவோட்டியோட ஸ்டாண்டர்ட். அதான் நம்ம நிறைய டிவோட்டிஸ், நீங்கள் பாகவதம் படிச்சீங்கன்னா நிறைய டிவோட்டிஸை பற்றி படிப்போம். எல்லா டிவோட்டிஸும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையும் நம்ம ஃபாலோ பண்ணோம், லெசன் எடுத்தோம் அவங்க ஒவ்வொருத்தவங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அந்தந்த குவாலிட்டிஸை வளர்த்துக்கணுன்ற ஆசை வரும். சரிங்களா, அது மாதிரி பகவான் அவங்ககிட்ட எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கும்போது நம்மகிட்டையும் பண்ணணுன்ற ஆசையிலே நம்ம அந்த குவாலிட்டி வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுவோம். சரிங்களா, ஸோ அதனால் நிறைய பகவத்கீதை பாகவதம்லாம் லேர்ன் பண்ணணும். அதுவும் பானபெட் பரம்பராலேருந்து. தாமரையிலே எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாப விலைகளால் தீண்டப்படுவதில்லை. யாரு? பலனை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்றவங்க, தன் கடமையை நல்லபடியா செய்யறவங்க, அவங்களுக்கு பாப விளைவுகள் என்றும் வராது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஓமை தாமரை இலை மேல தண்ணீர் போட்டு அது உருண்டு ஓடிடும், ஒட்டாது இல்லையா? அது மாதிரி நம்மளோட செயல் இருக்கணும், பலனெல்லாம் பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி. அதுக்கு எக்ஸாம்பிள் பிரபுபாதா. சரிங்களா, அவங்க எல்லாமே அவங்களும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்லேருந்து எல்லாரையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் கொண்டு வந்தாங்க. ஏதாவது ஒன்று பலனை எதிர்பார்த்து பண்ணாங்களான்னா கிடையாது, எல்லாமே பகவானுக்காக சர்வீஸ் பண்ணது தான். சரிங்களா, 5.18 ஸ்லோகம். ஐ திங்க் சுப்லக்ஷ்மி மாதாஜி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொருத்தவங்க அன்மியூட் பண்ணி பேசுனீங்க, ஆனால் நான் யாருன்னு கவனிக்கல. யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கோ அவசியம் வாசிச்சு கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ம், ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு யாருக்கும் வேண்டாமா? நானே படிக்கிறேன் மாதாஜி. சரஸ்வதி மாதாஜி வாசிச்சுக்கோங்க. வித்யா வினய சம்பன்னே பிராக்மனே கவி ஹஸ்தினி சுனி சைவ ஸ்வாபகே ச பாண்டிதாஸ் சமதர்ஷினக. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் இன்னும் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணலையோ அவசியம் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. உங்களோட நம்பரும் பேரும், உங்களோட ஃபோன் நம்பரும் பேரும் சேட் பாக்ஸில் போட்டுருங்க. ஸோ தட் பிரபுஜி அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுவாங்க. சரிங்களா, அவசியம் அது பண்ணணும், அட்டெண்டன்ஸ் மஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம 5.18 ஸ்லோகம், இது நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம், கோட் பண்ணுவாங்க பிரபுபாதா அவங்களோட போப்பட்லாம். ரொம்ப மெமரைஸ் பண்ண வேண்டிய ஒரு ஸ்லோகமும் கூட. சரிங்களா, அடக்கமுள்ள பண்டிதன், அதே மாதிரி அர்த்தம் நிறைய இருக்கு எல்லா ஸ்லோகத்துலேயும். அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இங்கே வெறும் பண்டிதர்கள்னு போடல பாருங்க, என்ன போட்டிருக்காங்க? அடக்கமுள்ள பண்டிதர்கள். எப்பயுமே பகவத்கீதையில் டிவோஷன், டிவோட்டி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்டிதர்கள் இப்படிலாம் வரும்போது முன்னாடி என்ன வார்த்தை இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும். அது ரொம்ப வெயிட்டேஜ் அதிகம். சரிங்களா, பண்டிதர்கள் ஓகே, அடக்கமுள்ள பண்டிதர்கள் அதுதான் அந்த குவாலிட்டி, டிவோட்டிஸோட குவாலிட்டி. சரிங்களா, டிவோஷனல் சர்வீஸும் எப்படி பண்ணணுன்றதை பார்ப்போம். கண்டினியூஸாக பண்ணணும், டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வரும், பார்க்கலாம் பொறுமையாக. இங்கே அடக்கமுள்ள பண்டிதர்கள். எப்பயுமே கிருஷ்ணா கிட்ட போகணும்னா வெறும் பக்தி மட்டும்லாம் இது இல்லை, பக்தி கூடயே நம்மளுக்கு இந்த ப்ரைட்லெஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் ஹம்பிள்னஸ், இதெல்லாம் இருக்கணும், அந்த குவாலிட்டிஸ் இருக்கணும். அப்போ தான் அது சரியான ஒரு பக்தி. சரிங்களா, ஆஃபர் பண்ண முறையில் இருக்கும் அந்த பக்தி அப்போ தான். அதனால் அந்த மாதிரி தான் நம்ம லேர்ன் பண்ணுறோம். இப்போ இந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க நிறைய தெரிஞ்சுக்கிறாங்களா. பண்டிதர்கள்னாலே நல்ல வேதம்லாம் கற்று தெரிஞ்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க. அந்த ஞானத்தின் வாயிலாக அவங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இங்கே நிறைய பார்க்குறோமா, அனிமல்ஸு, பேர்ட்ஸு எல்லாம் பார்க்குறோமா. அது உள்ள அது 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 உள்ளார எல்லாரையும் என்ன பார்க்க முடியுது? சோல், சூப்பர் சோலை பார்க்க முடியுது. சரிங்களா, எல்லாருக்குள்ளேயும் யார் இருக்கா? சோல் இருக்கு, நம்ம உடம்புல உயிர் இருக்கு, நம்ம எல்லாரும் ஒத்துக்கிறோம். சோல் இருக்கு, ஆத்மா, அது ஆன்மீகத்தில் சோல்ன்றோம். கூடவே யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காங்க. இதையும் நம்ம பகவத்கீதை ஸ்லோகம் மூலியமாவே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நமக்குள்ள எப்பயுமே சோல், சூப்பர் சோல் இருக்கு. அந்த சோல் எப்படி இருக்கும்? சச்சிதானந்த ஸ்வரூபம் தான், எந்த விதமான வித்தியாசமும் இருக்காது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். பரமாத்மாவும் ஒரே மாதிரி தான். சரிங்களா, எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ அந்த நல்ல ஞானத்தில் உள்ள அந்த பண்டிதர்கள், அடக்கமுள்ள பண்டிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளாம் பாட்லி பிளாட்ஃபார்மில் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? இங்கே டைகர் இருக்கு, இங்கே லயன் இருக்கு, இங்கே டாக் இருக்கு, இங்கே இந்த கொக்கு இருக்கு, இங்கே இது டக் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம், இங்கே பேர்ட்ஸ் இருக்குன்னு. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த சரீரத்தை தான் பார்க்குறோம். அழியக்கூடிய, மாற்றத்துக்கு உட்பட்ட அந்த சரீரத்தை பார்க்கும்போது நமக்கு வித்தியாசம் தெரியுது.
வித்தியாசப்படுத்துகிறோம் இல்லைங்களா? ஆனால் பண்டிதர்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, எல்லாருக்குள்ளேயும் சோல், அவங்களுக்குள்ள சூப்பர் சோல் இதை தான் பார்ப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் பகவான் இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம முன்னாடி பகவான் வந்து என்ன பண்ணுவோம், ரொம்ப ஹம்பிளாக ரெஸ்பெக்ட் பண்ணி கிருஷ்ணா அப்படின்னு வந்து சமர்ப்பணம் பண்ணிப்போம் இல்லையா? ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், ஹர்ட் பண்ண மாட்டோம். ஸோ அந்த முறையில் அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்க, எல்லாரையும் கிருஷ்ணாவோட பக்தனாக பார்ப்பாங்க. சரிங்களா? பகவான் அவங்களுக்குள்ளே இருக்கிறதையும் அவங்களால பார்க்க முடியாதனால அவங்க எப்படி பண்ணுவாங்க, எல்லாருமே வேல்யூ பண்ணுவாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் ஒரு பண்டிதனுக்குள்ள ஒரு நிலை, ஆத்ம நிலையில் உள்ளவங்க. அதே வந்து ஒரு நார்மல் பாட்லி பிளாட்ஃபார்மில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த டிஃப்ரென்ஸோட பார்ப்பாங்க. சரிங்களா? இது வந்து அனிமல்ஸ், இது பேர்ட்ஸ், இது ஹியூமன்ஸு அப்படின்ற டிஃப்ரென்ஸ், அதில் டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்க. ஸோ அதனால் பண்டிதா சமதர்ஷன் அப்படின்றது என்னென்னா, ஒரு அடக்கமுள்ள பண்டிதர் எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்க. அதுதான் சரியான நோக்கம். சரிங்களா? பார்வை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம இங்கே வந்து 5.22 ஸ்லோகம் பார்க்கணும். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அவசியம். அத்தியாயம் 5 கர்மயோகம், ஸ்லோகம் 22. ஏஹி சம்ஸ்பர்ஷ ஜா போக துக்க யோனய ஏவதே ஆத்யந்த வந்த கௌந்தேயா நதேஷு ரமதே புத. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரிபோல். எல்லாரும் ரொம்ப அழகாக வாசிச்சு கொடுக்குறீங்க. ஹரிபோல். ஓகே, இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுன்னா, ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால், செகண்ட் சாப்டர்லே பார்த்தோம். ஜட புலனின்ப பொருட்கள் அதில் நம்ம கனெக்ட் பண்ணி ஆசையை வளர்த்துக்கிறதுனால, கிடைக்காதனால கோபப்படுறதுனால வீழ்ச்சி அடைகிறோம் பார்த்தோமா? தேர்ட் சாப்டர்லையும் பார்த்தோம். ஏன் வந்து பலவந்தமாக பாபம் பண்ணுறோம் அப்படின்னு அர்ஜுனர் கேட்டப்ப, ஆசை அதுதான் காரணம் அப்படின்னு பார்த்தோமா? ஸோ அப்போ அந்த ஆசைன்னா அந்த ஜட புலனின்ப பொருட்கள் மூலியமாக தான் நம்மளுக்கு வருது இல்லைங்களா? அப்போ அந்த தொடர்பு, புலனின்ப பொருட்கள்னால வரும் தொடர்புனால நம்மளுக்கு இன்பமும் துன்பமும் வருது நமக்கு. சரிங்களா? அதனால தான் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ விட்டில் பூச்சி இருக்கு, அது என்ன பண்ணும், நெருப்பை பார்க்கும், கண்ணால் பார்த்து அது என்ன பண்ணிடுது, அதில் போய் விழுந்து உயிரை விட்டுருது. மான் வந்து இனிமையான இசைக்கு மயங்கிடும். அப்போ வேடன் நல்ல இனிமையான இசை வாசிக்கும் போது அதில் அப்படியே மயங்கி வேடன்ட்ட போய் அகப்பட்டு அது வாழ்க்கையும் அது என்ன ஆயிடுது, ஃப்ரீடத்தை முடிச்சுக்குது. மீன் வந்து தூண்டில்ல உள்ள அந்த ஒரு உணவுப் பொருளை சுவைக்கணும் அப்படின்ற ஆசையில் போய் என்ன ஆயிடுது, நாக்கு கடுமையாகி அந்த தூண்டிலில் மாட்டி உயிரை விடுது. அதே மாதிரி வண்டு என்ன பண்ணுது, பூ எங்கெங்கெல்லாம் பூ பூத்தது வாசனை வருதோ அதை மோந்துட்டு இங்கே பூ இருக்குன்னு தெரிஞ்சு போய் அங்கே தேனை குடிக்குது. தேனை குடிச்சிட்டு அது என்ன ஆயிடுது, இப்போ தாமரைப்பூக்குள்ளே உட்காந்து தேனை குடிக்கும். தாமரைப்பூ அது நேரம் போகிறது தெரியாமல் அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் இருக்கும், தேனை குடிச்சிக்கிட்டே. சூரியன் அஸ்தமனம் வந்து தாமரை மூடிடும். அதுக்கப்புறம் அதால் என்ன பண்ண முடியாது, வெளியில் வர முடியாது. ஆனால் வண்டுக்கு எவ்வளோ பலம்னா, ஒரு மரத்தையும் என்ன பண்ணும், தொலை போட்டுட்டு போகிற அளவுக்கு அதுக்கு பலம் உண்டு. ஆனால் அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் தேனை குடிச்சிட்டு மயங்கி என்ன ஆயிடுது, தாமரைப்பூலேருந்து வெளில வரதுக்கு அதுக்கு நாலேஜ் இல்லை. அதுக்குள்ளேயே அது என்ன ஆயிடுது, உயிரை விட்டுருதுன்றதை பார்க்குறோம். அவ்வளோ சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் என்ன பண்ணிடும், நம்ம கிட்ட உள்ள பவரையே நம்மளுக்கு காமிக்காது. அவ்வளோ நம்மளை மயக்கி அதில் நம்மளை வீழ்த்திடும். அது மாதிரி இந்த பெண் யானையை தொடர்ந்து போக போக இந்த ஆண் யானை என்ன ஆயிடுது, வேடன் வந்து பெண் யானையை அனுப்புவாங்க, அதை பார்த்துக்கிட்டே இந்த ஆண் யானை பின்னாடி போகும். கடைசியில் இந்த மாதிரி வேடன்ட்டு பள்ளத்தில் விழுந்து மாட்டிக்கும். இது எல்லாமே ஒரு ஒரு அனிமலுக்கு ஒரு ஒரு சென்ஸில் வீக்னஸ். அப்படி இருந்துமே அது என்ன ஆயிடுது, உயிரை விட்டுருது, அகப்பட்டுக்குது. மனிதனுக்கு இந்த 5மே ஆக்டிவாக இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்குலாம் எவ்வளவு வந்துட்டு சிரமம், ரொம்ப சிரமம். அதனால தான் அறிவுடையான் அதில் பங்கு கொள்வதில்லை, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் ஈடுபட மாட்டாங்க. பாருங்க, அந்த வண்டுக்கு வந்து ஒரு மரம் இருக்குன்னா தொலை போட்டு போகிற அளவுக்கு அதுக்கு பலம் உண்டு. ஆனால் அது தேனை குடித்து மயங்கி பூக்குள்ளேருந்து வெளியில் வர்றதுக்கு அதுக்கு உணர்வு இல்லாமல் போயிடுது. ஸோ அதனால தான் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்ம பண்ணக்கூடாது. அது நம்மளுக்கு சிரமத்தை கொடுத்துடும். சந்தோஷமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும், தேனை குடிக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு இனிமையான இசை கேட்குற வரைக்கும் ஹாப்பி தான். ஆனால் என்ன ஆயிடுது, அப்புறம் துன்பத்தில் அகப்பட்டுக்குதா. அதனால்
இன்பங்களுக்கும் இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அதே மாதிரி வர இன்ப துன்பத்துக்கு ஆரம்பமும் முடிவும் உண்டு இல்லைங்களா? இதெல்லாம் இன்பம் என்ஜாய் பண்ணி தான் வந்துட்டு இருந்தது. ஆனா அது என்ன ஆயிடுது? முடிஞ்சு துன்பம் ஆரம்பிக்குது. அது மாதிரி துன்பம் முடிஞ்சு இன்பமும் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால அறிவுடன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. துன்பம் வரும்போது வருத்தமும் படுறதில்ல, இன்பம் வரும்போது மகிழ்ச்சி அடையறதில்ல. சரிங்களா? அதனால 2 நேரத்துலயும் சமமா இருக்கணும். இன்பம் வந்தாலும் ப்ரைடா இருக்கக்கூடாது, துன்பம் வந்தாலும் தோண்டு போகக்கூடாது. 2த்தையும் ஈக்குவலா பார்த்து நம்ம பக்தியை பண்ணி முன்னேறணும். அதுதான். சரிங்களா? பானஃபைட் பரம்பரால 5.23 ஸ்லோகம் யாரு வாசிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. அகசே ஹேமா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஓகே. शक्नोति हैव यः सोढुं प्राक् शरीर विमोचनात् काम क्रोधो वभं वेगं स युक्तः स सुखी नरः. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்மளுக்கு லெசன் இப்போ இல்லையா? இந்த தற்போதைய உடல் நம்ம இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னா, ஓகே பாத்துக்கலாம், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்னு இப்போதைக்கு செய்யறத செஞ்சுட்டே இருப்போம். அப்புறமா எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? இந்த உடலை ஏன்னா ஹியூமன் லைஃப் திரும்பி கிடைக்கிறது ரேரு. கரெக்டா? தேவர்களும் ஆசைப்படுற ஒரு பிறவிதான் மனித பிறவி அப்படின்றது. ஏன்னா இந்த மனித பிறவியில் தான் நம்ம பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும். அதனால தற்போதைய உடல் நமக்கு நம்ம மனித பிறவி. அதனால பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கோம். அதுவும் பகவானோட நம்மளோட சுக்ருதி. பகவான் நம்மள செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுவும் கரெக்டான சேனல்ல. தற்போதைய உடலை இந்த உடலை நம்ம நீக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும்? நம்ம கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ஒத்திய போடக்கூடாது. இதுவே நம்ம ரொம்ப லேட்டா தான் வந்திருக்கோம். சரிங்களா? ஏதோ இப்பதான் ஒரு 5 இயர்ஸ் ஓல்ட்ல வந்து பகவத்கீதையில லேர்ன் பண்றோம்னு இல்லை, ரொம்ப லேட்டா தான் வந்து லேர்ன் பண்றோம். அதனால தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும். இந்த 5 புலன்கள்னால நம்மளுக்கு எதுலயோ ஒன்றுல அட்ராக்ஷன் வருது அப்படின்னா அதை நம்ம பொறுத்துக்கணும். என்ஜாய் பண்ணக்கூடாது. தப்பு அப்படின்னா அது கண்டிப்பா பண்ணக்கூடாது. சரிங்களா? அதுதான். இப்போ வந்து ஆஃபர்டு ஃபுட்டு தான் சாப்பிடணும் அப்படின்றத நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமை. இப்போ அன்ஆஃபர்டு ஃபுட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? ஆசைப்பட்டு நாக்கு சொல்லும் பரவாயில்ல சாப்பிடலாம் அப்படின்னு. நோ. ஆமை தன் கூட்டுக்குள் அமைதி அடக்குதல் போல பிரசாதம் மட்டும் தான் நான் எடுத்துப்பேன், இல்லைன்னா அது பாவத்துல வந்துடும், நான் வந்து லைஃப் சைக்கிள் பர்த் டெத் லைஃப் சைக்கிள் வந்துடுவேன். நோ. அது மாதிரி எல்லாத்துலேயும் நல்ல மூவி ஓடும். சரிங்களா? உடனே போயிட்டு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கெல்லாம் பார்த்துக்கூடாது. நம்மளுக்கு இருக்கவே இருக்கு அழகான பகவானோட சொரூபம். பகவத்கீதை இருக்கு, வாசிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு. அது மாதிரி எல்லா புலன் இன்ப விஷயங்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுத்துக்கணும். நம்ம பகவான் இல்லாத விஷயத்துல ஈடுபடக்கூடாது. காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் ஆசை அடைய முடியல கோபம் ரெண்டு கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் 2nd சாப்டர், 3rd சாப்டர், 5th சாப்டர்ல நம்ம பாக்குறோம். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இந்த உலகத்திலேயே நம்ம எப்படி இருப்போம்? கண்டிப்பா மகிழ்ச்சியோட இருப்போம். நம்ம நினைக்கிறோம் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அடைஞ்சாதான் மகிழ்ச்சின்னு. ஆனா அதுலதான் நம்மளுக்கு என்ன ஆயிடுது? சிரமமும் வந்துருது. ஆனா தப்பசிய வாழ்க்கை பண்ணும்போதுதான் நம்மளுக்கு என்ன ஆகுது? உண்மையான மகிழ்ச்சியை நம்ம அனுபவிக்க முடியும். 5.29 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? லாஸ்ட் ஸ்லோகம் சாப்டரோட. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. யாரு சொல்லிருக்கீங்க? எனக்கு தெரியல. சரி, உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. யாரு சொன்னீங்கன்னு எனக்கு கவனிக்க முடியல. சுஜிதா. சுஜிதா மாதாஜியா? வாசிச்சு கொடுங்க. உஷா மாதாஜி, சுஜிதா மாதாஜி வாசிக்கட்டுமா? வாசிக்கட்டும் மாதாஜி, அவங்க வாசிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. சுஜிதா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. வாய்ஸ் கேட்கல மாதாஜிது. சுஜிதா மாதாஜிது கேட்கல. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் வாசிக்க வேண்டாமா? சரி, பரவாயில்ல. மணிகண்டன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வாமாம் சாந்தி ருச்சதி. டிரான்ஸ்லேஷன் வாசிக்கிறீங்களா? நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும்
எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ம். ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அமைதி, பீஸ் ஃபார்முலா. இந்த ஸ்லோகத்துக்கு பீஸ் ஃபார்முலான்னு பேரு. சரிங்களா? பக்தாராம் வெங்கய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதனம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. இதுதான் வந்து அமைதிக்கான ஃபார்முலா. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பகவான்றத பார்க்கலாம். எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவர் யார்? பகவான். நம்ம எந்த யாகம் யாருக்கு பண்ணாலும் சரி, தேவர்களுக்கு பண்ணாலும் சரி, சரிங்களா, பகவானுக்கு பண்ணாலும் சரி, கடைசியில் அது யாருக்கு தான் போகுது? பகவானுக்கு தான். சரிங்களா? அது இன்டைரக்டா பண்ணாலும் டைரக்டா பண்ணாலும் இது வந்து பகவான் சொல்லியிருக்கிறது. சரிங்களா? நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணும். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் பகவான். இந்த உலகமெல்லாம் உருவாக்குறது யாரு? 10th சாப்டர்ல பார்ப்போம். அகம் சர்வசே பிரபவோ அப்படின்ட்டு எல்லாமே என்கிட்டேருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல அவங்களோட சுப்ரீமசி நம்ம பார்க்க முடியும். அப்போ எல்லாமே இருக்கு. சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, காற்று இருக்கு, பஞ்சபூதங்கள் இருக்கு, இந்த உலகம் இருக்கு, எல்லாம் கரெக்டாக சுத்துது இல்லைங்களா? தினம் காலையில் சூரியன் வராங்க, மறையிறாங்க, எல்லாம் கரெக்டாக நடக்குது. இதெல்லாம் யாரோட கட்டுப்பாட்டில் நடக்குது அப்படின்னா பகவானோட கட்டுப்பாட்டில் நடக்குது. எல்லா உயிர் வாழ்க்கையும் உற்ற நண்பன் பகவான் வந்து இவங்களுக்கு தான் பார்ஷாலிட்டிலாம் கிடையாது. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஓகே, ஒன்று உடுக்க உடை இருக்க இடம்லாம் இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பஞ்சபூதங்கள்லாம் வந்துட்டு அவங்களோட இதை கொடுங்க, யாரெல்லாம் பக்தி பண்ணி யாரெல்லாம் நிந்திக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் எதுவுமே கொடுக்காதீங்க, அப்படி கிடையாது. ஒரு மனிதன் ஒரு உயிரினம் கஷ்டப்படுதுன்னா அவங்க செஞ்ச கர்மானால தான் கஷ்டமே தவிர பகவான் அவங்கள சிரமப்படுத்துறது கிடையாது. சரிங்களா? இம்பயர்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணதுனால தான் சிரமம் வருமே தவிர வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஸோ அந்த வகையில் பகவான் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்குமே, அவங்களை நிந்திச்சாலும் சரி, அவங்களுக்கு பக்தி பண்ணாலும் சரி, சரிங்களா, எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க, எல்லா உயிர் வாழிக்கும், நம்ம வெறும் மனிதர்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, எல்லா உயிர் வாழிகளுக்கும் பகவான் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன தேவையோ அதை உற்ற நண்பனை என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. நமக்கும் இல்லையா? நமக்கு கொடுத்துருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நல்ல ஒரு ஹியூமன் லைஃபு, அதில் நம்மளுக்கு பகவத்கீதையை படிக்கிற அந்த வாய்ப்பு, அதுக்கு தேவையான சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லைங்களா? கேட்குறோமே இந்த 1 hour உட்காந்து இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அதுவும் நல்ல ஒரு பரம்பரையில் நம்மளை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளவு ஒரு காருண்யம். ஏன்னா இந்த பிறவிலையாவது இந்த உடலை விடுவதற்கு முன் அப்படின்னு நம்ம படிச்சோம்ல இப்போ இந்த ஸ்லோகத்தில், எப்படியாவது பக்தி பண்ணி என்கிட்ட நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லி, இனிமே பெரிய பெரிய சர்ச்சைக்கு போயிடாத அப்படின்னு உற்ற நண்பனா என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்களோட அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி பகவான் வந்து அனுகிரகம் பண்றாங்கன்றத பார்க்கணும். அதாவது கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? மற்றபடி வேற எந்த பாகுபாடும் கிடையாது. அப்போ உயிர் வாழின் எல்லா உயிர் வாழின் உற்ற நண்பன் அமீபாலேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் என்று அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன். சரிங்களா? பகவான்லேயே நம்ம அதான் அந்த நாமரூப குணநிலைகளில் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். ஏன்னா இதெல்லாம் நம்ம தான் எல்லாத்தையும் நடத்துகிறோம், இதெல்லாம் என்னால் தான் நடந்தது அப்படின்னு நம்ம நினைச்சாலும் நம்மளுக்கு டென்ஷன் தான் இல்லைங்களா? அதே மாதிரி எல்லாத்தையும் நான் தான் அனுபவிக்கிறேன்னு நினைச்சாலும் கர்ம பலன், அதுவும் கஷ்டம்தான். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாமே பகவான், நம்ம அவங்களுக்கு முழுமையாக கிருஷ்ண உணர்வுலேருந்து பக்தி பண்ணணும். அந்த உணர்வில் நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது, இந்த ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த கஷ்டங்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு விலகுது. சரிங்களா? ஏன்னா கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது நம்ம எப்படி அதர்மம் பண்ண மாட்டோம்ல இல்லையா? அப்புறம் இப்போ ஜட இன்ப விஷயங்கள்லையும் ஈடுபட மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்துமே கர்மாவில் அக்கர்மாவில் கர்மாவில் நம்ம இருப்போம். அதனால எல்லாமே கிருஷ்ணா ரிலேட்டடாக இருக்கிறதுனால எப்பயுமே அமைதியோட இருப்போம். பிரகலாதருக்கு வராத சோதனையா எங்கேயாவது அவங்க ஆன்சைட்டியோட பார்த்தீங்களா? பகவான் காப்பாற்றுவாங்களா மாட்டாங்களா, எங்கள் அப்பா என்னை ஏன் இவ்வளோ சிரமப்படுத்துறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் இருக்குது, எதுவுமே இல்லை. பகவானை நிந்திச்சாங்களா? இல்லை. நம்பிக்கை குறைஞ்சதா? இல்லை. என்ன பண்ணாங்க அவங்க? எப்பயுமே அமைதியோட, பகவானே நீ தான் பொறுப்பு, நீ தான் எல்லாம் எனக்கு, நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் நீ நினைச்சா நான் அனுபவிக்கிறேன், இந்த கஷ்டத்துல நீ வெளியில் எடுக்கணும்னு நினைச்சா நான் வெளில வரேன். அதுதான் அந்த கிருஷ்ண உணர்வு அப்படின்றது. சரிங்களா? அப்போ அவங்க கிட்டலாம் நம்ம ஏதாவது ஆன்சைட்டி டென்ஷன்லாம் பார்க்குறோமா? இல்லை. நிந்திக்கிறாங்களா? இல்லை. நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்களா? இல்லை.
அது மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணணும்னா பகவானே அனைத்தும் அப்படின்ட்டு நம்மளோட கடமையை நம்ம பற்றுதல் இல்லாம பண்ணி கிருஷ்ண உணர்வில் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நம்ம அமைதியா இருப்போம். சரிங்களா? அதான் அமைதியான மனநிலையில் இருப்போம் அப்படின்றது அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானம் பாவனேப வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம நல்லபடியா கிருஷ்ண